இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து 4 வீலர் காரில் யூஸ் பண்ணுற ஹார்னு, கார் டெம்போவில் யூஸ் பண்ணுற ஹார்னு. இந்த ஹார்ன் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை. சப்ளை கொடுத்தாலும் உங்களுக்கு விட்டு விட்டு அடிக்குது. இது எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே மேலே பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போகிற வீடியோ உங்களுக்கு இன்னும் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஹார்னு இது 12 வோல்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய ஹார்னு. 12 வோல்ட் டிசியில் ஒர்க் ஆகிறது. இந்த ஹார்னு ஃபுல்லாக கழட்டி பார்க்கலாம். ஃபுல்லாக டஸ்ட்டு இருக்கும், இல்லை தண்ணி பாய்ந்து உள்ள கெப்பாசிட்டர் டயோடுக்கு ஏதாச்சும் இதாக இருக்கும். அதை ஃபுல்லாக கழட்டி பார்த்துக்கலாம். இது எப்படி கழட்டுறதுன்னா, வருங்க ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, வருங்க ஃபுல்லாக ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே கழட்டணும். இதை கழட்டினீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பிளேட்டு மட்டும் வரும். அப்புறம் உள்ள இருக்கிற செட் பூரா கழட்டு வரும். இப்போ நான் உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன். இந்த ஸ்க்ரூ ஃபுல்லாக கழட்டுறேன். இப்போ ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கட்டிங் பிளேடு யூஸ் பண்ணிக்கங்க. இப்போ உங்களுக்கு கழட்டி காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக ஸ்க்ரூ கழட்டியாச்சு, கழட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல தட்டுங்க. தட்டினா கழண்டும் வேறு ஃப்ரண்ட்டு வந்துடுச்சு. அந்த பேப்பர் இருக்கும், அதை வந்து அழுங்காமல் முடிஞ்சளவு எடுத்துக்கங்க. அது யூஸ் பண்ணால் உங்களுக்கு வைப்ரேஷன் இந்த பேனலில் வராது. இது எடுக்கலாம். இது அப்படியே திருவினிங்கன்னா வரும். அதுலேயும் கொடுத்துருப்பாங்க, டேப் அடிச்சிருப்பாங்க, இல்லை வாசர் போட்டிருப்பாங்க. ஒரு பேப்பர் வச்சுருக்குறாங்க பாருங்க. ஹார்ன் இது பிளேட்டு, இந்த பிளேட்டு தான் இதில் போய் டச் ஆகி வைப்ரேஷன் ஆகுது. இது நல்லா தான் இருக்குது இந்த பிளேட்டு. இதை செக் பண்ணி பார்ப்போம். இந்த ஒயரெல்லாம் செக் பண்ணிக்கங்க, இந்த ஒயரெல்லாம் கரெக்டாக இருக்குதானு. அப்புறம் கெப்பாசிட்டர் இருக்கும் இந்த இடத்துல, கெப்பாசிட்டர். நம்ம இதை தேய்ச்சி க்ளீன் பண்ணி போடலாம். சீட்டில் இதை ஃபுல்லாக தேய்க்கணும். இதை தேய்ச்சி க்ளீன் பண்ணி போட்டு பார்ப்போம். அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், இதில் டச் ஆகுது, அதில் டச் ஆகக்கூடாது. இதை ஃபுல்லாக உள்ள நகர்த்திடலாம். இந்த இடத்த பாருங்கள், டச் ஆகுது தெரியுதா? இந்த இடத்துல டச் ஆகக்கூடாது, இந்த பிளேட்டில் தான் டச் ஆகணும். இது இங்கே டச் ஆகுது. அதனால தான் உங்களுக்கு சவுண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வராது காரணமாக இருக்கும். இவ்வளோ தான். காயில் சுற்றிருப்பாங்க இதில். காயில் இது மேக்னெட்டாக மாறும். மேக்னெட்டாக மாறும், இது ஃபோர்ஸாக போய் இதில் அடிக்கும் போது தான் இந்த வைப்ரேஷன் தான் நமக்கு சவுண்டாக வெளியில் வருது. நம்ம இங்கே ஒரு ஸ்டீலை வச்சு கரண்ட்டு சப்ளை கொடுத்து பார்க்கலாம். நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டீல் எடுத்துக்கிறேன். நான் பாருங்கள், இந்த சின்ன ஸ்பேனர் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்பேனர் இங்கே வச்சிடலாம். இந்த இடத்துல இப்படி வச்சுருவோம். இது மேலே விழுகாத மாதிரி வச்சுக்கலாம். வச்சு நம்ம பவர் சப்ளை கொடுத்து பார்க்கலாம். நான் இப்போ 12 வோல்ட் டிசி சப்ளை தான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். டக்குனு கீழே எடுத்து ரொம்ப ஹைட்டில் வச்சுக்கிட்டு வரல, இந்த ஒயர் மேலே டச் பண்ணியிருக்கிறேன். இப்போ நான் உங்களுக்கு வைக்கிறேன் பாருங்கள். டக்குனு போய் அதில் ஒட்டும் பாருங்கள். இந்த மாதிரி தான் இது வந்து டச் ஆகுது. இது கிட்டத்தால் இருக்கும். அதனால நம்ம ஃபுல்லாக இது க்ளீன் பண்ணிடலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக மெத்தட் இதே மாதிரி தான் நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டால் ஒர்க் ஆகும். காயில் போய் தான் ஆகாது. இப்போ கெப்பாசிட்டர் போய் தான் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இதையும் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம்னா, ஒரு நியூஸ் பேப்பர் மேலே வச்சு ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இதுக்கு ரவுண்டாக நியூஸ் பேப்பர் மேலே வச்சு ரவுண்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இங்கே நியூஸ் பேப்பரே வச்சுக்கலாம். இதை எடுத்துருவோம். எடுத்து இந்த சைடும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். இருந்தலைன்னா ஒரே நியூஸ் பேப்பரோட மறக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இதில் வந்து போய் அடிக்காது. அவ்வளோ, இந்த ஒரு சைடு மட்டும் க்ளீன் பண்ணால் போதும். இந்த இடம் இப்படி செட் ஆகிற இடத்துல மட்டும் நல்லா க்ளீன் பண்ணிக்கங்க. இந்த பீஸ் வந்து கரெக்டாக நீங்கள் இந்த மாதிரி வைக்கணும். இந்த பீஸு இந்த மாதிரி இப்படி வச்சு மாட்டிடுங்க. நீங்கள் மாற்றி இந்த பீஸை இப்படி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அடிக்காது. இந்த மாதிரி வச்சு அடிக்காது. இந்த லென்த்துக்கு வர்ற மாதிரி, இந்த பிளேட்டு இந்த லென்த்துக்கு வர்ற மாதிரி வச்சு மாட்டிடுங்க. ஃபுல்லாக இதையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம்.
பாருங்கள் பேப்பர் நான் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த பேப்பர் வச்சு இதில் மாட்டிடுவோம். அவ்வளோதான். இன்னும் இந்த செட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த ஸ்க்ரூ போட்டு நம்ம மாட்டிக்குவோம். ஃபுல் டைட் பண்ணால் வைப்ரேஷன் வராது. இப்போ மாட்டி செக் பண்ணி பார்ப்போம். ஃபுல்லாக மாட்டிட்டேன். எல்லாம் போட்டு ஃபுல்லாக டைட் வச்சுட்டேன். நீ லைன் கொடுத்து பார்ப்போம். டிசி வோல்ட் தான், பாருங்கள் பேட்டரி சப்ளை தான். இப்போ கொடுத்து பார்க்கலாம். பாருங்கள் சவுண்டு ஃபுல்லாக வருது. முதல்ல விட இப்போ நல்லா வருது சவுண்டு. முதல்ல ஸ்ட்ரக் ஆகும்.